Welcome. Eat Gobi. samayal. எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு சூப்பரான ரெசிபி பார்க்க போகிறோம். மழை காலம் வந்து இப்போ தொடங்கியிருக்குங்க. இந்த மழை சீசனில் வந்து நிறைய பேருக்கு வந்து சளி, இருமல் இதெல்லாம் வந்து ஏற்படும். இது வந்து குயிக்காக நம்மளுக்கு வந்து சரியாகிறதுக்காக நான் வந்து உங்களுக்கு ஈஸியான ரெசிபி வந்து இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கேன். ஒரு சாதம் ரெசிபி, அது போக ஒரு ட்ரிங்க் ரெசிபி வந்து ஷேர் பண்ணியிருக்கேங்க. ஃபஸ்ட்டு சாதம் வந்து எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த சாதம் வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து ரொம்ப குறைவு தாங்க. கொஞ்சம் வந்து தாளிக்கிறதுக்காக கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு எடுத்துருக்கேங்க. அப்புறம் சின்ன வெங்காயம் கொஞ்சம், அப்புறம் கொஞ்சம் கறிவேப்பிலை, அப்புறம் வந்து கொஞ்சமாக சீரகம், மிளகும் தாங்க சேர்த்து செய்ய போகிறோம். இதுக்கு வந்து சீரகத்தையும் மிளகையும் நம்ம வந்து பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்க போகிறோங்க. மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா வந்து ஃபைன் பவுடராக அரைச்சி அதை எடுத்து வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இன்னும் வந்து கொஞ்சம் சாதம் மட்டும் இருந்தால் இதை வந்து நம்ம குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கடாய் வந்து அடுப்பில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதில் வந்து தேவையான அளவு வந்து எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம வந்து அதில் கடுகு சேர்த்து பொரிய விட்டுக்கலாம். இப்போது கடுகு வந்து பொரிய விட்டுடலாங்க. கடுகு பொரிஞ்சிருச்சு. அடுத்ததாக வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு வந்து சேர்த்து அதையும் நல்லா செவந்து வர அளவுக்கு வதங்க விட்டுடலாங்க. இப்போது அது கூட வந்து கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து அதை நல்லா கிளறி விட்டுடலாம். இப்போது அது கூட வந்து கொஞ்சமாக நம்ம சின்ன வெங்காயத்தை வந்து சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துருக்கேங்க. இது சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கூடவே வந்து நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்க அந்த சீரகம், குருமிளகு தூள் வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் சீரகம் இல்லாமல் வெறும் குருமிளகு தூள் மட்டும் சேர்த்து கூட செய்யலாங்க. சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு வந்து இது வந்து அப்படியே கொடுக்க பிடிக்கலனா இது கூட வந்து நீங்கள் ஒரு முட்டை கூட சேர்த்து வறுத்து கொடுக்கலாங்க. இது வந்து எக் ரைஸ் மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்கள் முட்டை சேர்க்காமல் செஞ்சாலும் இது வந்து ரொம்ப பிடிக்கும் எல்லாருக்கும். இப்போது நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க அந்த சூடான சாதத்தை வந்து இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதை வந்து பொறுமையாக அப்படியே லைட்டாக கிளறி விடுங்க. இது வந்து சூப்பராக எக் ரைஸ் மாதிரியே இருக்குங்க. இதை வந்து நைட் டைமுக்கு வந்து கண்டிப்பாக செஞ்சு சாப்பிடுங்க. சளி, இருமல் இதெல்லாம் வந்து ஈஸியாக க்யூர் பண்ணுங்க. இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே சமயம் ஈஸியாக வந்து நம்மளுக்கு சளி, இருமல்லாம் சரியாயிரும். இப்போ இதுக்கு தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான மிளகு சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த ரெசிப்பியை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். குழந்தைங்கள்லேருந்து எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு வந்து நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா எண்ணெய்க்கு பதிலாக நெய் சேர்த்து கூட தாளித்து கொடுக்கலாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் டேஸ்ட் வந்து இது வந்து நல்லா ஊறினதுக்கப்புறம் தாங்க சாப்பாடு வந்து இன்னுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ஒரு ஃப்ரைட் ரைஸ் வரியே இருக்குங்க. நீங்கள் வேணும்னா இதில் சின்ன சின்னதாக குழந்தைங்க சாப்பிட மாட்டேங்கிறாங்க அப்படின்னா நீங்கள் வந்து இதில் குடமிளகா அந்த மாதிரி கூட சேர்த்து கொடுக்கலாம் அவங்களுக்கு. அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான ஃப்ரைட் ரைஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. அதாவது மிளகு ஃப்ரைட் ரைஸ். கண்டிப்பாக இந்த ரெசிப்பியை உங்கள் வீட்டில் எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு ரெசிபி வந்து இருக்குங்க. அதாவது இது வந்து ஒரு ட்ரிங்க் ரெசிபி. அது வந்து நீங்கள் நைட் தூங்க போகிறதுக்கு முன்னாடி வந்து குடிச்சிட்டு படுத்தாலும் உங்களுக்கு வந்து இது வந்து நல்லா சளி, இருமல் தொல்லை எல்லாம் வந்து சீக்கிரம் க்யூர் பண்ணிடுங்க. இதுவும் பெரியவங்க, சின்னவங்க எல்லாருமே குடிக்கலாம். இதுக்கு வந்து தண்ணி வந்து ஃபஸ்ட்டு அடுப்பில் கொதிக்க வச்சுட்டு அதில் வந்து ஒரு 4 கற்பூரவள்ளி இலை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அது கூடவே வந்து கொஞ்சமாக துளசி இலை வந்து ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கோங்க. இதில் வந்து கருந்துளசி, வெள்ளை துளசி 2 இருக்குது. நீங்கள் வந்து வெள்ளை துளசி சேர்த்துட்டிங்கன்னா தான் நல்லா கேட்குங்க. அப்புறம் இஞ்சி வந்து ஒரு சின்ன துண்டு அளவுக்கு வந்து நான் எடுத்திருக்கேன். கூடவே வந்து 2 பல்லு பூண்டு எடுத்திருக்கேன். இது ரெண்டையும் வந்து நம்ம லைட்டாக இடிச்சிட்டு அதை வந்து இது கூட சேர்த்துக்கலாங்க. இப்போது நான் வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி, சீரகம், மிளகு இதையெல்லாம் வந்து ஒன்றும் பாதியமாக அரைச்சிட்டு அதை வந்து இது கூட சேர்த்துக்கலாங்க. இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப பவுடர் பண்ண தேவையில்லை. அது வந்து ஒன்றும் பாதியமாக உடச்சிட்டு சேர்த்துனா போதுங்க. சேர்த்துட்டு இப்போ இதெல்லாம் வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. இது வந்து நல்லா கொதிக்கணும். நம்ம வந்து எவ்வளோ தண்ணி எடுத்துருக்கோமோ அந்த தண்ணி வந்து பாதி அளவாக சுண்டி வரணுங்க. இது வந்து கொஞ்சம் வெதுவெதுப்பாக இருக்கும்போதே கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்து குடிச்சிக்கோங்க. அதாவது நாட்டு சர்க்கரை சேர்த்து குடிங்க. இல்லைனா வந்து சர்க்கரை சேர்க்காமல் குடித்தாலும் நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து இந்த சாதம் இல்லாட்டி ட்ரிங்க் ஏதாவது ஒன்று எடுத்துக்கிட்டாலும் போதுமானதுங்க. நம்ம மிஸ்ஸஸ் கோபி சமையல் சேனலில் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப நன்றி. Thank you.